வாழ்க வளமுடன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கூறும் விளக்கம் போல அமைந்தது இந்த தத்துவம். ஒவ்வொரு மனிதனும் தான் பெறக்கூடிய இன்ப துன்பங்களை மிக பெரிது என்று எண்ணுகின்றோம். அதே போலதான் உலகில் உள்ள அத்தனை உயிர்களுக்கு உள்ளும் இன்ப துன்ப உணர்வு ஏற்படுகிறது. இந்த உயிர் என்பது பிரபஞ்ச தோற்றங்கள் அனைத்திற்கும் மூலமாக இருக்கக்கூடிய அந்த எல்லையற்ற இறைநிலையின் பின்னமான இயக்க மூலக்கூறு என்பதை உணர்ந்தவர்கள் எல்லா உயிர்களுக்குள்ளும் நம்மை போலே இன்ப துன்பமும் உள்ளது என்பதை உணர்ந்த பரந்த மனப்பான்மை ஏற்படும். இது வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கூறும் தத்துவமாகும். இருமல் ஏற்படும் போது அதிலிருந்து நிவாரணம் பெற ஒரு வழி. பசும் பாலில் மஞ்சள் பொடியையும் சிறிது மிளகு பொடியையும் போட்டு காய்ச்சி நன்றாக கொதித்ததும் பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வர 2-3 வேளையிலேயே இருமல் குணமாகிவிடும். வாழ்க வளம்.